இந்த பெல் சவுண்ட் எல்லாரோட லைஃப்லேயும் கண்டிப்பாக ஒரு பெரிய பங்கு விதிச்சிருக்கோம். என்னென்னா, காலையில் ஸ்கூல் போகும்போது இல்லைனா காலேஜ் போகும்போது சீக்கிரமாக போகணும், பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி போகணும், ஒரு 2 நிமிஷம் இருங்கப்பா நான் வந்துடுறேன் அப்படின்னு இருக்கும். இதுவே சாயங்காலம் ஆக ஆக சீக்கிரமாக பெல் அடிங்களேன், நான் வீட்டுக்கு போகணும்ப்பா, புரிஞ்சுக்கோங்கப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் ஸ்கூல் லைஃப்பும் காலேஜ் லைஃப்பும். எப்படா 12th முடிப்போம், காலேஜ் போவோம் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் காலேஜ் போனதுக்கப்புறம் அவ்வளோதான், டிகிரி வாங்கியாச்சு அந்த மாதிரி இருக்கும். ஜாபு போனதுக்கப்புறம் ஸ்கூல் லைஃப் எவ்வளவோ பரவாயில்ல, காலேஜ் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு தெரியுமா, திரும்பவும் ஸ்கூல் காலேஜ்லாம் போக முடியாதா, இந்த மாதிரி ஒரு ஏக்கம் எல்லாரோட மனசுலையும் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப் அப்படின்றது எல்லார் வாழ்க்கையிலையும் மறக்க முடியாத ஒன்றா இருக்கும். ஏன்னா அப்போ தான் நம்ம டீச்சர்ஸ் கிட்ட நிறையா திட்டு வாங்கியிருப்போம், கொட்டு வாங்கியிருப்போம், பெஞ்ச் மேலே இருப்போம், பனிஷ்மெண்ட் வாங்கியிருப்போம், கிளாஸை விட்டு வெளில போகியிருப்போம். இது கூட பரவாயில்லைங்க, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்னு ஒன்று வைப்பாங்க, அதில் போட்டு கொடுப்பாங்க பாருங்கள். பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக ஒன்று கேட்பாங்க, இத்தனை வாங்க தெரிஞ்ச உனக்கு ஒழுங்காக ஒரு மார்க் வாங்க தெரிஞ்சுதாடா அப்படின்னு. அப்போ நம்ம எல்லார் மனசுலையும் ஒரே ஒரு ஆன்சர் ஓடிட்டுருக்கோம், என்ன தெரியுமா, நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் தான் நடத்துறீங்க, ஆனால் நான் அப்படியா எல்லா சப்ஜெக்டையும் படிக்கணும், சாதாரண ஒரு செல்லு அதுக்கு 3 எக்ஸ்ப்ளனேஷன், பயாலஜியில் ஒன்று, கெமிஸ்ட்ரியில் ஒன்று, ஃபிசிக்ஸ் ஒன்று, ஒரு நாள் எங்களை மாதிரி 5 சப்ஜெக்டையும் படித்து பாருங்கயா, அப்போ தெரியும் எங்களோட கஷ்டம். டயலாகை சொல்லியே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப்பில் பாதி வாழ்க்கை போகியிருக்கோம். யோசிச்சு பாருங்களேன், இந்த டீச்சர்ஸ்க்கு நம்ம திட்டுறதுனால என்ன லாபம், நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறனால இவங்களுக்கு ஏதாவது வரப்போதா, அப்படி பார்த்தா எதுவுமே கிடையாது. யோசிச்சு பாருங்களேன், நமக்கு ஆனா ஆவணா சொல்லி கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு லெட்டராக எவ்வளோ பொறுமையாக நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு. சொல்லப்போனால் உயிரெழுத்துக்கு உயிர் புகட்டினவங்களே அவங்க தான். நம்மளை டவுட்டு கேளுங்கன்னா திட்டுவாங்களே தவிர ஏன்டா டவுட் கேட்குறேன்னு ஒரு நாளும் திட்ட மாட்டாங்க. தாங்க நம்ம லைஃப்பில் எல்லா லெசனும் நம்மளுக்கு டீச் பண்ணுறவங்க. ஏன் தெரியுமா, சாதாரண ஒரு கான்செப்டை நம்மளை புரிய வைக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுவாங்க தெரியுமா. அப்படி நம்மளுக்கு புரியலைன்னா அது புரிகிற வரைக்கும் எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது நிறுத்தவே மாட்டாங்க. ப்ரொஃபஷனை விட டீச்சர்ஸ்க்கு தான் சேலரி கம்மி, ஆனால் அவங்க தான் 24/7 உண்மையாலுமே ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா 10 hours நம்ம கூட ஒர்க் பண்ணுறாங்க. அது இல்லாமல் வீட்டில் போயிட்டு நாளைக்கு என்ன நடத்த போகிறோம் அப்படின்றத முன்னாடியே அவங்க ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த லாக்டவுனில் கூட பாருங்கள், இந்த ஆன்லைன் கிளாஸ்க்கு நம்ம வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் இந்த ஆன்லைன் கிளாஸ் வரதுக்கு முன்னாடி அவங்க செட்டப் பண்ணணும், அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், இதெல்லாம் நினச்சி பார்த்தா நம்ம எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தோணுது. யோசித்து பார்த்தா ஏன் இந்த டீச்சர்ஸ்லாம் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கொஷின் தான் இருக்குது, அதுக்கான ஆன்சர் கிடைக்கவே இல்லை. அவங்களுக்கான ஒரே சந்தோஷம் என்ன தெரியுமா, நம்ம வளர்ந்து அவங்கள விட பெரிய ஆளாக வந்து அவங்க முன்னாடி நிற்கிறது. அந்த ஒரு பெருமை நம்ம கண்டிப்பாக நம்ம டீச்சர்ஸ்க்கு கொடுத்தே ஆகணும். யாருமே அவங்களோட வாழ்க்கையை பிறருக்காக அர்ப்பணிக்க மாட்டாங்க, ஆனால் ஆசிரியர்கள் அப்படி இல்லை. தன்னை ஒரு மெழுகுவர்த்தியாவோ இல்லை தீக்குச்சியாவோ நினச்சி தான் எவ்வளோ உருகுனாலும் பரவாயில்ல, தன்னோட குழந்தைகளுக்கு ஒளி கொடுக்க வேண்டும் அப்படின்னு பயங்கரமாக போராடுவாங்க. உலகத்திலேயே பொறாமை குணம் இல்லாத ஒரே மனிதர்கள் ஆசிரியர்கள் மட்டும்தான். ஏன்னா அவங்க மட்டும்தான் தன்னோட குழந்தை தன்னை விட ஒரு படி மேலே இருக்குது அப்படின்ற நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரு தேங்க்யூ சொன்னால் இவங்க யாருக்குமே போதாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆசான்களை ஒரே வார்த்தையில் நம்ம முடிக்க முடியாது. யூ ஆர் நாட் ஒன்லி அவர் டீச்சர், you are our friend, philosopher and guide, all molded into one person. We will always be grateful for your support. Happy Teachers Day to all the teachers who are ladders behind us. Thanks for making us glow by giving your soul as a candle or a lamp or even a matchstick. You gave us a footpath, and I assure that one day we will definitely make a bridge and make others walk on it. Thanks for making us as a good sculpture. Again, celebrating you all is awesome feeling. Thanks a lot and happy Teachers Day to all the teachers. ஆசிரியர் பணியே அறப்பணி, அதையே பிறருக்கு அர்ப்பணி. மாதா பிதா குரு தெய்வம். தெய்வத்தை விட பெரிய பங்கு குருவுக்கு தான் இருக்குது. அதனால தான் தெய்வத்துக்கு முன்னாடி குருவை வச்சுருக்காங்க. என்ன தான் நம்ம அம்மா நம்மளுக்கு முதலாக இருந்தாலும் ரெண்டாவது அம்மா அப்படின்றது கண்டிப்பாக நம்ம ஆசிரியர்களாக தான் இருப்பாங்க. அரவணைப்பதில் அன்னையாய், தட்டி கேட்பதில் தந்தையாய், தோள் கொடுக்க தோழனாய், பண்பை வளர்க்கும் பண்பாளனாய், காப்பதில் காவலனாய், அறிவூட்டும் நல்லாசிரியராய், நல்ல அறிவை வளர்க்கும் அச்சய பாத்திரமாய் திகழும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர்கள் தின நல்வாழ்த்துக்கள். களிமண்ணாய் கையில் கிடைக்கும் நம்மை, களிமண்ணாய் கையில் கிடைக்கும் நம்மை உருட்டி உடைப்படாமல் உருப்படியாய் உருவாக்கி உருவமாக்கி உவகை கொள்பவர்கள்தான் ஆசிரியர்கள்.
ஆசிரியர்கள் என்னைக்கும் அவங்களோட மாணவர்களை பிரித்து பார்த்தது கிடையாது. எல்லாருக்கும் சமமான அறிவு என்ற விதையை விதைத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா விதையும் செடியா மரமா முளைக்கும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. ஆனால் அந்த ஆசிரியர்கள் என்றாவது ஒரு நாளாவது நான் விதைத்த விதை ஆலமரமாக மாறும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்ந்து வருகிறார்கள். டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாள் இன்று. ஆசிரியர் தினமாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் நாள். நாம் வாழ, நாம் முன்னேற நமக்காக உழைத்தவர்கள், நாம் இன்று இன்பம் காண அன்று துன்பம் பொறுத்தவர்கள், நாம் முத்து சேர்க்க மூச்சடக்கி முத்து குளித்தவர்கள், நம் இளம் வயதில் கண்ட நடமாடும் தெய்வங்கள் நம் ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் நம் 6ஆம் அறிவிற்கு கல்வி புகட்டி கூர்மை சேர்த்தவர்கள், நாளைய சமுதாயத்திற்கு நல்லெண்ணம் போதித்தவர்கள். இன்றைய தினத்தில் உலகமே உங்களை வாழ்த்துகிறது. நான் உங்களை வணங்குகிறேன். இனிய ஆசிரியர்கள் தின நல்வாழ்த்துக்கள்.